Hi friends, welcome to Tammy's Mom YouTube channel. நான் 6th month day 22ல மார்னிங் டைமில் ஆப்பிள் பியூரி கொடுக்குறேன். அண்ட் ஈவினிங் டைமில் மிளகு சீரகம் ரெண்டுமே வச்சு அரிசி கஞ்சி போல் பண்ணி கொடுக்க போகிறேன். அதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நார்மல் ரைஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். பொன்னி அரிசி எடுத்துக்கிட்டால் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அதில் ஒரு 3 மிளகு கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அது ரெண்டுத்தையும் அந்த அரிசி பவுடர் கூட ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 120 ml அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 10 minutes குக் பண்ணி எடுத்துடலாம். கைவிடாமல் கிளறி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாப்பாவுக்கு சளி இருமல் அந்த மாதிரி டைமில் நம்ம இதை செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு அந்த சளி இருமல் தொல்லையும் இல்லாமல் இருக்கும். அண்ட் நான் இதை பாப்பாவுக்கு ஈவினிங் டைமில் கொடுக்குறேன். இந்த கிளைமேட் சேஞ்சஸ்னாலே குழந்தைங்களுக்கு காஃப் அண்ட் கோல்டு வர ஆரம்பிச்சிடுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபுட் ஸ்டார்ட் பண்ணோன்னா அதுலேருந்து சில குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா கோல்டு காஃப் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு அதிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆவாங்க. நார்மலாக அவங்களுக்கு காஃப் இருக்கிற சமயத்தில் நம்ம ஃபுட் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வாமிட் பண்ணிவிடுவாங்க. அண்ட் நம்ம இந்த மாதிரி ரைஸ் செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு சாப்பிடவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அவங்க அது மாதிரி வாமிட் பண்ண மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் சீரகம் இதில் போட்டுக்கிறதுனால அவங்களுக்கு ஈஸியாக ஜீரணம் ஆகிடும். அண்ட் நாளைக்கு என்ன ஃபுட் கொடுக்குறேன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் மறக்காமல் டம்மிஸ் மாம் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஈட் ஹெல்த்தி, ஸ்டே ஹெல்த்தி.